வலிக்குதே. ஐயோ அப்பா அப்பா வயிறு வலிக்குதுப்பா. ஐயோ அப்பா வயிறு வலிக்குதா? என்னடா சாப்பிட்ட அப்படி? அப்பா ஃப்ரிட்ஜ்ல இருந்த கேக்கு கொஞ்சம் சாப்பிட்டேன்ப்பா. ஐயோ ஏன்டா அந்த கேக் எடுத்து சாப்பிட்டா? என்னப்பா ஆச்சு அந்த கேக்குல? அது போன வருஷம் பர்த்டே வந்துச்சுல, ஆமா அப்ப மீதி வந்த கேக்க தான்டா அங்க ஃப்ரிட்ஜ்ல வச்சிருந்து. எதுக்கு அப்போ உள்ள அந்த கேக் அங்க வச்சீங்க? ஏதோ இருக்கட்டும்னு வச்சேன்டா. ஏதோ இருக்கட்டும்னு வச்சீங்களா? தெரியாம எடுத்து சாப்பிட்டா இப்படித்தான் ஆகும் தெரியுமா?